தீபாவளி அப்போ ஈவினிங் டைம்ல தான் ஃபேமிலியோட சேர்ந்து என்ஜாய்மெண்ட் ஸ்டார்ட் ஆகும். அப்படி இருக்க டைம்ல ஒரு பெஸ்ட் ஸ்டார்டர் பட்டாசுனா நம்ம நெக்ஸ் கிராக்கர்ஸோட இந்த பாப்கார்ன் தாங்க. இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் பற்ற வச்சதுக்கு அப்புறமா இதுலேருந்து வரக்கூடிய ஷவர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஹைட்ல போயிட்டு டிஃப்ரெண்ட் ஸ்பார்க்கிள்ஸ் கிரியேட் பண்ணும். சாதாரணமாக இல்லைங்க, பயங்கர கலர்ஃபுல்லாக பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். தீபாவளிக்கு ஒரு தரமான வெடினே சொல்லலாம். அப்புறம் என்னங்க, டெமோ பார்த்துடலாமா? இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கிராக்கர்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ண நினைச்சீங்கன்னா nexcrackers.com என்ற வெப்சைட்ல உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்கிரீன்ல தர இந்த நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம கிராக்கர் ரிலேட்டடான அப்டேட்ஸுக்கு நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.